வணக்கம். விவசாயம் செய்யும் அனைத்து விவசாய தெய்வங்களுக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நாம் பார்க்கக்கூடிய தலைப்பு விவசாயம் சார்ந்த கொட்டகை முறையில் ஆடு வளர்ப்பு மற்றும் கோழி வளர்ப்பு பற்றி தான் பார்க்க போகிறோம். ஒரு விவசாயி விவசாயத்தை மட்டுமே நம்பிராமல் விவசாயம் சார்ந்த உப தொழில்களையும் செய்ய வேண்டும். அப்பொழுதுதான் விவசாயிக்கு நிலையான வருமானமும் விவசாயத்தில் நிலைத்திருக்கவும் முடியும். எனவே ஒவ்வொரு விவசாயியும் நிலையான வருமானம் பெற வேண்டும் மற்றும் விவசாயத்தில் நிலைத்திருக்க வேண்டுமானால் விவசாயம் சார்ந்த உப தொழில்களையும் செய்ய வேண்டும். அந்த வகையில் விவசாயம் சார்ந்து கொட்டகை முறையில் ஆடு வளர்ப்பு மற்றும் கோழி வளர்ப்பு செய்கிறார். அவருடைய அனுபவ கருத்துக்களை நம்முடன் பகிர்ந்து கொள்வார். வணக்கம், என் பேர் சேனாதிபதி. அப்பா பேர் குறந்தவேல். சேலம் மாவட்டம் பனமரத்துப்பட்டி வட்டாரம் திப்பம்பட்டி கிராமத்தில் நாங்கள் விவசாயம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். நாங்கள் 20-30 வருஷமாக விவசாயம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். இருந்தாலும் நாங்கள் தோட்டக்கிற காய்கறிகள், கத்திரிக்காய், தக்காளி, வெங்காயம், அப்புறம் பூ எல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். இருந்தாலும் எங்களுக்கு அது வருமானம் போதுமானதாக இல்லை. ஆள் கூலி இதெல்லாம் அதிகமாகிறதுனால செய்ய முடியறதில்லை. அதுக்காக நாங்கள் உதவியாக ஆடு வளர்க்க ஆரம்பித்தோம். இல்லை, அரளி செடி வச்சுருக்குறேங்க. இது ஒரு 150 செடி இருக்குதுங்க. இது இப்போ இன்றைக்கி விலை 140 ரூபா விற்குது. இதை 200 ரூபாய்க்கு விற்கும், 300 ரூபாய்க்கு கூட விற்கும், சமயத்தில் 10 ரூபா கூட விற்கும். இருந்தாலும் எடுக்கிறதுக்கு ஆள் சிரமமாக இருக்குது. இது நிலையான வருமானம் இல்லாதனால நாங்கள் ஆடு வளர்த்துக்கிட்டு இருக்கிறோம். எங்களுக்கு இது மாதிரி சோளத்தட்டை ஆட்டுக்கு மாட்டுக்கு எல்லாம் நாங்கள் அறுத்து போடும் பச்சை தீனி. அதுமாதிரி வரத்தட்டாவும் வச்சுருப்போங்க. இப்போ காய்ச்சல் காலத்துக்கு ஆகிற மாதிரி நாங்கள் விலைக்கு வாங்குறது. நாங்கள் தோட்டத்திலே விளைய வச்சு நாங்கள் பயன்படுத்திக்கிறோம். இது இது காஞ்சி சோளத்தட்டு. இது நாங்கள் ஆள் வச்சு அறுத்துக்கு போர் வச்சு காய்ச்சி காலத்துக்கு பயன்படுத்திக்குவோம். காஞ்சி சோளத்தட்டை அறுத்து காஞ்சி சோளத்தட்டை இது மாதிரி போர் வச்சுக்கிட்டோம்னா நமக்கு வறட்சி காலத்தில் போட்டு பயன்படுத்திக்கலாம் ஆட்டுக்கு தீவிரமாக. இது மாடு வச்சுருக்குறேங்க. இது ஒரு நாளைக்கு 10 லிட்டர் பால் ஊற்றுறோம். 1 லிட்டர் 24 ரூபாய்க்கு ஊற்றுறோம். எங்களுக்கு இது நிலையான வருமானம். இதை வச்சு தான் ஆளுக்கு கூலி கொடுக்குறதுக்கு, இதர செலவு தீவனம் வாங்குறதுக்கெல்லாம் பயன்படுத்திக்கிறோம். இதே மாட்டு செட்டு 2 மாடு வச்சுருக்குறோங்க. இது ஒரு நாளைக்கு இப்போ 2 மாடுக்கு 10 லிட்டர் ஊற்றுறோம். 1 லிட்டர் 24 ரூபாய்க்கு ஊற்றுறோம். அப்போ இதுக்கு தீவனம் இருக்கிற மிஷின் இங்கே இருக்குது. இது தீவனம் கட் பண்ணுற மிஷினு. சோளத்தட்டில் கட் பண்ணி போட்டுக்குவோம். அதனால் தீவனம் சேதாவாது, மாட்டுக்கு கச்சமாக நல்லாயிருக்கும். விவசாயத்தில் போதுமான வருமானம் இல்லாதனால ஆடு வளர்க்க ஆரம்பித்தோம். முன்னே நாங்கள் ஆடு வச்சுருந்தோம். அந்த ஆடுகள்லாம் தினம் மேய்க்கணும். அதுக்கு எங்கள் மேய்க்கிற அளவுக்கு இட வசதி இல்லை. அதனால் இப்போ இந்த தலைச்சி புது ரகம் ஹைப்ரிட் ரகமாக வாங்கி வச்சுருக்கலான்ட்டு ஒரு 3 குட்டி, ஒரு 3 பிறகு குட்டி, ஒரு கடாயும் தான் வாங்கினோம். அது ஒரு 10,000 தான் வாங்கினோம். அப்போ அதை கொஞ்ச நாள் வச்சுருந்தோம். ஒரு வருஷம் கழிச்சு தான் கொட்டகை போடலான்ட்டு கொட்டகை போட்டோம். அது கொட்டகைக்கும் இப்போ ஒரு 50,000 செலவாச்சு. உயரம் 4 அடி உயரத்தில் வச்சு 16 அடி நீளம் 20 அடி அகலத்தில் வச்சு போட்டோம். அந்த இப்போ அதில் போட்டுகிட்டே இருந்து இப்போ ஒரு 40 ஆடு குட்டியெல்லாம் இருக்குது. ஒரு தலைச்சேரி வருஷம் 2 தடவை குட்டி போடுங்க. அது 14 மாதத்துக்கு இடைவெளி 14 மாதம் 2 தடவை போட்டுரும். ஒரு ஆடு 2 குட்டினாலும் 4 குட்டி வருஷத்துக்கு போட்டுரும். அந்த 4 குட்டினாலும் ஒரு குட்டி நாங்கள் உயிரோட 400 ரூபா ரேட் கொடுப்போம். அதனால் 15 ஆடு வச்ச ஆடும் வருஷம் ஒரு 3 லட்ச ரூபாய்க்கு குட்டி விற்போம். அதில் 1 லட்ச ரூபாய் செலவாகும். செலவானாலும் இதுக்கு தீவனம் வாங்குறதுக்கு, அதுக்கு அந்த ஆட்டு கழிவு கூட விற்றா கூட அது கூட பாதி 50,000 விற்றுருவோம். எங்களுக்கு இருந்தாலும் இது பெருசாக ஒன்றும் வேலை இல்லை. ஒரு நிகர வருமானமாக இருக்குது. ஒரே பராமரிப்பு என்னென்னா, இதுக்கு 2 மாதத்துக்கு ஒரு பூச்சி மருந்து கொடுக்கணுங்க. 6 மாதத்துக்கு ஒரு குடற்புழு நிற்கிது ஊசி போடுவோம். தடுப்பூசி 6 மாதத்துக்கு ஒருக்க போட்டுருவோம். இதுக்கு பெருசாக ஒன்றும் செலவு இல்லை. இதை நம்ம வச்சு டாக்டர் வச்சு வர சொல்லி போட்டுக்கலாம். இருக்கிறது இடம் பார்த்தா இன்னும் பெருசாக ஆடு 10 ஆடு வச்சுருந்தேன். இன்னும் பெரிய செட்டாக போடலான்னு இருக்கிறோம். இதுக்கு இன்னும் பெருசாக ஒன்றும் செலவாக போகிறது நம்மக்கிட்டே தீவனம் இருக்குது. இது பராமரிப்பு செலவு அதிகம் ஆகிறதில்ல. அதனால் வருஷம் ஒரு 4-5 லட்ச ரூபா வருமானம் வர மாதிரி இது நம்ம விவசாயத்தை சார்ந்துடாமல் இதை உபத்தொழிலாக செஞ்சுக்கலாம். இப்போ நாங்கள் இது கூட ஆட்டு கூட கோழி வளர்க்குறோங்க. கோழி வளர்க்குற செட்டு 50 கோழி வச்சுருக்கிறோம். கோழி நாங்கள் எங்களுக்கு நாங்கள் கிலோ 400 ரூபான்னு விற்றுடுறோம். முட்டை 10 ரூபாய்க்கு கொடுக்குறோம். அதனால் இது விவசாயத்தை மட்டும் நம்பிடலாமல் இது கோழி ஒரு நமக்கு வருமானமாக இருக்குது, நிலையான வருமானமாக இருக்கும். விவசாயம் அனைவரும் நம்ம விவசாயத்தையே நம்பிடாமல் ஆடு மாடு கோழி வளர்த்தோம்னா நமக்கு நிலையான வருமானம் இருக்கும். நம்ம இது
பார்த்து இல்லை நீங்கள்